உணவே மருந்தே, மருந்தே உணவுன்னு ருசியா சாப்பிட்டு ஆரோக்கியமா வாழ்ந்தவன் தமிழன். பித்தத்தை விரட்ட பிறண்ட தொகையால் உடம்பு இருமாக்க குறைக்காங்களி. அப்பயே இப்ப இதெல்லாம் செய்ய மாட்டீங்க? யாரு சொன்னா செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு இப்ப வரைக்கும் இயற்கையான ஃபுட்டை நல்லா டேஸ்டியா கொடுத்துட்டு இருக்கவங்க தான் அண்ணா நகர்ல லொக்கேட் ஆயிருக்க அமிர்தம்ஸ் ரெஸ்டாரண்ட். நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னு சொல்லிலாம் உருட்ட மாட்டேன். அமிர்தமுக்கு நான் கிட்டத்தட்ட 2 இயர்ஸா வீக்லி 2 to 3 டைம்ஸ் நான் கண்டிப்பா வந்துடுவேன். ஸோ நான் என்ன வாங்கிறதுனா சூப்புக்கு முருங்கை மல்லி சாறு அண்ட் ஸ்டார்டர்ஸ்க்கு கருப்பு உளுந்து வடை, கம்பு வெஜிடபிள் பக்கோடா, மெயின் கோர்ஸ்க்கு ராகி அடை, குதிரவாளி தோசை அண்ட் ஃபைனலாக டெசர்ட்டுக்கு வந்து வெந்தய களி அண்ட் திணை பாயாசம். இந்த பஜ்ஜி போண்டாலாம் எல்லாருக்குமே பிடிக்கும், ரெகுலராகவும் கிடைக்கும். ஒரு சின்ன சேஞ்சாக கருப்பு உளுந்து வடை, கம்பு வெஜிடபிள் பக்கோடா ட்ரை பண்ணுங்களேன், பக்காவாக இருக்கும். ராகி அடை, குதிரவாளி தோசை, அந்த குதிரவாளி தோசை இருக்கே பக்கா மாசு. ஃபைனலாக வெந்தய களி அண்ட் திணை பாயாசம். இந்த ஸ்வீட்டு கடை மாதிரி ஒயிட் சுகர் போட்டு பயங்கர ஸ்வீட்னஸ்லாம் இருக்காது. வெல்லமும் கருப்பட்டியும் யூஸ் பண்ணுறதுனால மைல்டாக இருக்கும் ஸ்வீட்டு, ஆனால் டேஸ்ட்டு தரமாக இருக்கும். நவதானியம் மில்லட்ஸ்லாம் போட்டு ஒரு ஹெல்த்தியான இயற்கையான சாப்பாடு டேஸ்ட்டாகவும் சாப்பிடணும்னா சென்னையில் ஒரே ரெஸ்டாரண்ட் தான், அது அமிர்தம். நீங்களும் ட்ரை பண்ணி